guys, welcome to Take Mistake channel. இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா sloth. இந்த வேர்ல்டுல ரொம்ப சோம்பேறித்தனமான விலங்கு எதுனா sloth அப்படிம்பாங்க. அதாவது தமிழ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா சோம்பேறி கரடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 மணி நேரத்துல இருந்து 18 மணி நேரம் வரைக்கும் நல்லா சாப்பிட்டு நல்லா நிம்மதியா சூப்பரா தூங்கும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் மத்தியானம் தூங்குற சுகம். சாப்பாடு எங்காவது போறாங்க அப்படின்னா எங்க சோறு அப்படின்னு சொல்லி போயிடுவோம். பட் இது எந்த அளவு சோம்பேறியானது அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னோட இறைய கூட போய் தேடி சாப்பிடாத அளவுக்கு இது வந்து சோம்பேறித்தனம். ஸோ தன்னோட கூட்டுக்கு முன்னாடி தன்னோட இருக்கிற மரத்துக்கு முன்னாடியே ரொம்ப நேரம் வரைக்கும் அசையாம வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் வரைக்கும் இது அசையாம அப்படியே இருக்கும். ஸோ ஏதாவது பூச்சி பல்லி அது மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா அதை பிடிச்சி சாப்பிடுமே தவிர இதுவா இறைய தேடி போகாது. இது மோஸ்ட்லி ஸ்லோவா ரன் ஆகுறதுனால ரொம்ப ஸ்லோ ஸ்பீட்ல போயிட்டு இருக்கிறதுனால மற்ற விலங்குகள் வந்து இதை வந்து வேட்டையாடுறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ அதனால இது வந்து பாத்தீங்கன்னா முக்கால்வாசி டைம் வந்துட்டு இந்த மரத்திலே தான் தொங்கி விளையாண்டுக்கிட்டு மரத்திலே தான் இருக்கும். ஸோ எக்காரணத்தை கொண்டும் கீழே வராது. ஸோ எப்பயாவது ஒரு தடவை தான் கீழே வரும். இது அதிகமா எங்க வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னா நடு அமெரிக்கா சைடு, தென் அமெரிக்கா அந்த சைட்ல வந்து ரொம்ப அதிகமா வாழ்ந்துட்டு இருக்கு. 1 மாசம் வரைக்கும் இது சாப்பாடு செரிக்காம தான் இருக்கும். ஸோ ஒரு தடவை சாப்பிட்டுச்சு அப்படின்னா அது வந்து 1 மாசம் வரைக்கும் செரிக்காம தான் இருக்கும். மெட்டபாலிசம் லெவல் இதுக்கு ரொம்ப கம்மி. ஸ்லாத்தோட மேக்ஸிமம் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 0.27 தான். சப்போஸ் வேற ஏதாவது எமர்ஜென்சி ஸோ ஏதாவது சாப்பிட வருது வேட்டையாட வருது அப்படின்னா கொஞ்சம் அதோட ஸ்பீடா ஓடும். பட் அது மற்றபடி ரொம்ப ஸ்பீடா ஓடி இதை தப்பிச்சிரும் அப்படிங்கறதெல்லாம் சொல்ல முடியாது. இந்த சோம்பேறி கரடில வந்து பாத்தீங்கன்னா 6 டைப்ஸ் இருக்கு. ஸோ 3 விரல் வச்ச மாதிரி ஒரு கரடி, 2 விரல் வச்ச மாதிரி ஒரு சோம்பேறி கரடி இதுல இருக்கு. இந்த ஸ்லாத் வந்து மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா தாவர உண்ணின்னு சொல்ல முடியாது, அனைத்து உண்ணின்னு சொல்ல முடியாது. ஸோ பாத்தீங்கன்னா மரத்துல இருக்கிற இலதலை செடி கொடி அதுவும் சாப்பிடும். நம்ம இந்த பூச்சி பல்லி அதுவும் சாப்பிடும். ஓகே காய்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பிடிச்சிருந்தா தேங்க்யூ காய்ஸ், பாய்.